கிராமத்து விவசாய நண்பர்கள் மற்றும் விவசாயம் கோப்ப நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சூலூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞரோட கடகநாத் பண்ணையை பார்க்க வந்திருக்கோம். ஸோ அவங்க வந்து மேய்ச்சல் முறையில் வளர்த்து லாபகரமாக இந்த பண்ணையை எப்படி கொண்டு போகிறாங்க, நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு என்ன ஐடியா வச்சுருக்காங்க, அதெல்லாம் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டாங்க. வாங்க முழுசாக அந்த டீட்டெயில்ஸ் வந்து அவங்ககிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், தயவு செஞ்சு தேவையான மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போங்க. வெளியில் போனீங்கன்னா மாஸ்க் யூஸ் பண்ணுங்கள், வெளியில் போயிட்டு வந்து சானிடைசர் யூஸ் பண்ணுங்கள், சமூக இடைவெளியை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். எல்லோரும் இதை பண்ணினா தான் இந்த பேண்டமிக்லேருந்து நம்மளால் கண்டிப்பாக வெளியில் வர முடியும். சான்ஸ் கிடைச்சா கண்டிப்பாக வேக்சினேஷன் எடுத்துக்கோங்க. இந்த பேண்டமிக்கில் நம்ம எல்லோரும் சேர்ந்து ஒன்றா போராடலாம். வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். வணக்கம், உங்கள் பேர், இது எந்த இடம், நீங்கள் எவ்வளோ நாளாக கடகநாத் கோழி வளர்க்குறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். அண்ணா வணக்கம்ங்க, பேர் லோகேஷுங்க. லோகேஷ் சூலூர் பக்கம் முத்துக்காண்டமுதூருங்க. நம்ம வந்து போன லாக்டவுன் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சது, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேனுங்க. அந்த லாக்டவுனில் ஆரம்பித்தோம்ங்க. லாக்டவுனில் ஆரம்பித்து முட்டை ஸ்டேஜுக்கு வரையில் அப்புறம் நம்ம நண்பர் ஒருத்தர் எனக்கு விடாப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. அப்புறம் 600 குஞ்சு எடுத்துகிட்டு வந்து வளர்த்தனுங்க. அதில் ஒரு தாய்க்கோழி 300 இருந்தது, 200 சேவல் இருந்ததுங்க. அப்போ சேவல் இருக்கையில் என்னாச்சுன்னா அவர் வந்து பார்த்துட்டு நீங்கள் இப்போ மறுபடியும் பண்ணுங்கன்ட்டு அவர் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. அவர் ஒரு நல்ல ரேட் கொடுத்து எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. ஸோ அதுக்கப்புறம் இப்போ 2வது பேட்ச் இது ஆரம்பிச்சிருக்கீங்க? ஆமாங்க, இது 2வது பேட்ச் ஆரம்பிச்சு இப்போ 2 மாதம் ஆச்சு. 2வது பேட்ச் ஆரம்பிச்சு இது நம்மளே பண்ணலாம். நீ வெளியே கொடுக்கலீங்க, வெளியே கொடுக்காம இது தாய்க்கோழி பண்ணி அதுலேருந்து எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியாங்க. இன்னும் உங்கள் தோட்டத்தில் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்கள். வாழை தென்னைங்க, ஒரு 10 ஏக்கரால தென்னைங்க, வாழை, அப்புறம் ஊடு வயிற வாழை போட்டிருக்குதுங்க. அப்புறம் நம்ம யூடியூப் சேனலை பார்த்து இந்த கடகநாத் மேலே ஒரு ஆர்வம் வந்துங்க, கடகநாத் பண்ணியிருக்கிறோமுங்க, வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க. அப்போ இந்த சும்மா ஒரு ஏக்கராவில் சுற்றலாம் அந்த மீன் வலை போட்டுங்க. இப்போ வெளியே பயிர் இருக்குது, சோளப்பயிர்களாக இருக்குது, அது கொஞ்சம் சேதப்படுத்திட்டு கூடாதுன்ட்டு பயிர் போட்டு அதுக்குள்ள வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க. நம்ம பெரும்பாலும் கம்பெனி தீவனத்துக்கே இல்லைங்க, கொஞ்சம் போட்டு பூரா மேய்ச்சல் முறை மக்காச்சோள கம்புங்க. இது போட்டுக்கிறது கூட கோழியில் போட்டுருக்குதுங்க, சோளப்பயிர். அது ஒன்று அடுத்து நாங்கள் அதுலேயே அறுவடை பண்ணி அப்படி நாங்கள் சேர்த்து வச்சுக்கிறோம். மக்காச்சோளம் இருக்குது, அதில் காய போட்டுக்கிறோம், அது பார்க்கலாங்க. அடுத்தது என்னன்னா, இந்த பண்ணை வந்து போட்டது வந்து ஆட்டுப்பட்டிக்காக போட்டதுங்க. அது கொஞ்சம் முதலீடு அதிகமாக இருக்குதுங்கிறதுக்காக நம்ம ஒரு யோசனை பண்ணி அப்புறம் சரி இப்போ நம்ம ஒரு கடகநாத் மேலே சேனலை பார்த்துட்டு கடகநாத் மேலே ஒரு ஆர்வம் வந்துங்க. அந்த கடகநாத்துக்காக முயற்சி பண்ணி கடகநாத் பரவாயில்ல போல நல்லா இருக்குதுங்க, கொஞ்சம் திருப்திகரமாக போயிட்டு இருக்குதுங்க. பண்ணையோட நீள அகலம் என்ன? ஆனால் பண்ணையோட நீளம் வந்துங்க ஒரு 75 அடிங்க, அகலம் வந்து 20 அடிங்க. இது வந்து ஆட்டுக்காக போட்டதுங்க. நம்ம ஆடு வந்து கொஞ்சம் முதலீடு அதிகம் அப்படிங்கறதெல்லாம் இந்த சரி இது பரவாயில்ல. இது பாத்தீங்கன்னா ஒரு 500 சிக்ஸ் எப்படின்னா ஒரு 2 மாடு கதுதானுங்க. நிகர வருமானம் பார்த்தா ஒரு 5 மாட்டு வருமானத்தை நம்ம ஒரு 500 இதுல கொண்டு வந்துடலாங்க. இது கடகநாத் முட்டையை நம்ம 30 ரூபா 40 ரூபாய்ங்கிறாங்க. நம்ம அது வந்து விலை கொடுத்து தீவனம் வாங்கி அப்படி போட்டா தான் அது 30 ரூபா 40 ரூபா அது அப்படி கட்ட முடியாது. நம்ம என்ன பண்றோம்னா மேய்ச்சல்ல போட்டோமுங்க, பூரா வலையை கட்டிங்க, பார்த்தோம்னாலும் தெரியுங்க, வலையை கட்டி போட்டு நம்ம தீவனமே இல்லைங்க. தீவனம் வந்து மக்காச்சோளம் நம்மளதே போட்டுக்கிறங்காட்டி மக்காச்சோளம் போடுதுங்க, கம்பு ஓடுமுங்க, அப்புறம் சோளக்கதிரி இதுதான் போட்டுருக்குதுங்க. பெரும்பாலும் ஒன்றும் இல்லை, மேய்ச்சல்ல தான் இருக்குதுங்க, கம்பெனி தீவனமே இல்லைங்க. அந்த எல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. அதனால முட்டையை வந்து நான் நார்மல் நாட்டுக்கோழி முட்டைக்கு நான் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன், வெளியே கொடுக்கலான்ட்டு இருக்கிறேங்க நான். இப்போ இதுக்கு நோய் மேலாண்மைன்னு வருதா, நோய்கள் ஏதாவது வருதா, அது எப்படி சமாளிக்கிறீங்க? ஆனால் நோய் வருதுங்க. நம்ம ஒரு குஞ்சு எடுத்தோம், ஒருத்தர்கிட்ட குஞ்சு எடுத்தோம், அவர் போட்டு கொடுத்த வேக்சின் தான் நம்ம இது வரைக்கும் வேக்சினே போடலிங்க. நம்ம என்ன பண்றோம்னா காலையில் மக்காச்சோளம் போடுவோம், மக்காச்சோளம் போடையில கொஞ்சம் வேப்பனை இருக்குதுங்க, வேப்பனை கலந்து வச்சிருவோம் காலையிலேயே. அப்புறம் அந்த குப்பைமேனி இது வந்து இன்னொரு நண்பர் ஒருத்தர் சொல்லி தண்ணியில குப்பைமேனி பவுடர் நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, அதை போட்டுருவோமுங்க. காலையில் ஒருக்கா தண்ணி வச்சு திறந்துட்டோம்னா மேய்ச்சல் இருக்குமுங்க. அப்புறம் சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு உள்ள தண்ணி வச்சு விட்டுருவோம். அதுதானுங்க, ஒரு மேவை போட்டுவிட்டு தண்ணி வச்சு விட்டுருவோம். அதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. இப்ப நீங்க குஞ்சில வாங்கி வளர்க்கல, அது மார்டாலிட்டி எல்லாம் வரல, இறப்பு விகிதம் இல்லையா? ஆனா வருதுங்க. அது எப்படிங்கன்னாங்க, உள்ள வந்து நம்ம ஒட்டுக்கா அடைஞ்சிருது, ஒண்ணு மேல ஒண்ணு படுத்து அப்படி போறத போது நோயில் எனக்கு இது வரைக்கும் ஒண்ணும் இருக்கலைங்க, இறப்பு வரவே இல்லைங்க, நோயில் வரவே இல்லை. இந்த வேப்பனை தான் காரணம் நான் நினைக்கிறேங்க. இதுவரைக்கும் யாரும் சொல்ல, நானா ஒரு முயற்சி பண்ணி ஒரு வேப்பனை தீனியில வேப்பனை கலந்து வச்சிடணும் காலையில, அதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த மீன் வலை போட்டிருக்கீங்களா, இதுக்கான செலவு எவ்வளோ, ஷெட்டுக்கான செலவு எவ்வளோ? நீங்கள் சொன்னீங்க மாட்டு ஷெட்டவே கன்வெர்ட் பண்ணிட்டீங்கன்னு. ஸோ அதுக்கு எக்ஸ்ட்ரா என்ன செலவு பண்ணீங்க? நான் வரையில பார்த்தேன் நிறைய அந்த ஷெட்டில் நிறைய குச்சி போட்டிருந்தீங்க, அந்த குச்சிலாம் எதுக்கு? அது வந்துங்க நம்ம அதுதான் நான் சொல்றேங்களே, அது ஒண்ணு மேல ஒண்ணு அமுத்தி இறந்துருது. அதுக்காக தான் அந்த குச்சியை போட்டா நைட் என்ன ஆகுதுன்னா அது மேலே பரநாட்டா தங்கிக்குது. ஏன்னா பெரும்பாலும் நாட்டுக்கோழி கீழே தங்கறதுக்கு விரும்புறது இல்லை, உங்களுக்கு மேலே தங்கறத விரும்புது. மேலே எவ்வளவு ஹைட் தங்கணுமோ அவ்வளவு விரும்புது. அதுக்காக தான் அது பண்ணிக்கிறோமுங்க.
அடுத்தது மாட்டுக்கு போட்ட செட்டு வந்து எதனால அப்படின்னா நம்ம யோசனை பண்ணா மாடு இப்போ ஒரு 10 மாடு வச்சிருக்கிறோம்னா ஆளுக்கு பிரச்சனைங்க. இப்போ வந்து கூலி ஆளுக்கு பிரச்சனை. ஆடுக்கு வந்து ஆடு வந்து பரநாடு இதெல்லாமே பார்த்ததுங்க. அது வந்து என்னன்னா அதுலோட மேய்ச்சல் போனா தான் ஆடுகள் நல்லா இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு தானுங்க அப்புறம் சரி பார்ப்போம் நம்ம சரி அது பண்ணுவா முதல்ல இது பண்ணி பார்ப்போம். அப்புறம் இது சக்சஸ் ஆச்சுன்னா இது தனியா பிரிச்சுட்டு அதை ஆட்டு பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணணும். இது எனக்கு கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் போகுதுங்க. கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. இந்த வலை அடிக்கிறதுக்கு எவ்வளவு செலவானது? இது வலைங்க கிட்டத்தட்ட 1 ஏக்கரா சுத்தரளவு போட்டுருக்குறேனுங்க. வலை வந்து ஒரு அதிகமா இல்லைங்க. ஒருத்தர் கிலோ 100 ரூபாய்னு எடுத்தனுங்க. கிலோ 100 ரூபாய்னு எடுத்த ஒரு 30 கிலோ எடுத்தனுங்க. அதுலயே வந்துருச்சுங்க. ஏதாவது சுத்தி வந்துருச்சுங்க. அது செட்டில் இருந்து என்ன ஆகுதுனாங்க ஒண்ணுக்கு ஒண்ணு அது இட வசதி இல்லைங்க. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு அடையறக்கே சுத்தறக்கே பாக்குதுங்க. பின்னாடி கொத்திக்குது. அந்த வால் அந்த முளப்பு வருது பாத்தீங்களா, அந்த வால்ல அந்த முளப்பு வர ஸ்டேஜ்ல அந்த முளப்பு சாப்பிடறதுக்கு வேண்டி கொத்துது. அது கொத்துறது என்ன ஆகுதுன்னா காயமாயி அதுல சாரதம் இருக்குதுங்க. அப்ப என்ன பண்றோம்னா நம்ம மேய்ச்சல் உடையில முதல் வேலை என்ன மூக்க வந்து வெட்ட வேண்டியது இல்லைங்க. மூக்க வெட்டுறது இல்ல, நார்மலா போயிட்டு இருக்குது. இப்ப வந்து ஏதோ ஒன்று கிளறி அது புழு நம்மளுக்கு தெரியாதுங்க. அப்படி பார்த்தா அது ஒரு 20 கிராம் உணவு அது சாப்பிட்டு, அதனால நம்ம பார்த்தா சும்மா சுத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கு. அது பாட்டுக்கு மேட்ச்ல ஒரு 20 கிராம் உணவு சாப்பிட்டு அப்ப வந்து நம்மளுக்கு வந்து அதுக்கு ஒரு ஆரோக்கியம் வந்துரு. நோய் வந்து மேக்சிமம் வந்து இப்படி மேட்ச்ல இருக்கிறங்காட்டி நோய் தாக்குறது இல்லைங்க. அது அப்புறம் இந்த வாழை இது நீங்க வாழை உழுகுது, வாழை இன்னைக்கு இந்த உளுந்து கடை இருக்கு, அப்புறம் நாளைக்கு பாத்தீங்கன்னா அது மக்கி அதுக்குள்ள ஒரு பூச்சி ஆயிருக்கு. இப்படி போயிருங்க. அதனால வந்து மேட்ச்ல இருக்கிறது எனக்கு பெஸ்ட்னு தோணுங்க. என்ன உங்களுக்கு நீங்க உள்ள இருந்து உங்களுக்கு கம்பெனி தீவனம் போட்டிருந்தா ஒரு இன்னும் இப்போ ஒரு 50 கிராம் சேர்ந்துருக்குங்க. அது வேண்டாம் நம்மளுக்கு. அது சேர்ந்து அது நோய் எச்சாயிரு. அப்ப என்ன இப்படி மேட்ச்ல இருக்கையில கொஞ்சம் நல்லா இருக்குது. கடக்நாத் வந்து நல்லா இருக்குது. இது நோய் வரலீங்க, வந்தாலும் உடனே நல்லா ஆயிருது. எப்படின்னா ஒரு சளி பிடிக்குது அப்படின்னா நம்ம வந்து இந்த குப்பைமேனி தலை முருங்கத்தலை நம்ம என்னன்னா தண்ணியில் ஓட்டு காய்ச்சிருவோம். தண்ணியில் ஓட்டு காய்ச்சி அதை ஒரு வடிகட்டி ஒரு 1000 வச்சுங்க, அவர் மஞ்சள் பொடி போட்டு முருங்கத்தலை இதை போட்டுருவோம். அப்ப என்னன்னா இங்கிலீஷ் மருந்து குடிக்கலன்னா உடனே 2 நாள் ரெடி ஆகுதுன்னா இது ஒரு 4 நாள் ஆகுதுங்க. ஆனா டெய்லி பார்க்கணும். இந்த மாதிரி பார்க்கணும், அதை டெய்லி பார்க்கணும். இங்கிலீஷ் மருந்து ஒரு தாட்டி கொடுத்துட்டீங்கன்னா ஓகே ரைட் ரெடியா இருக்கும். இந்த முருங்கத்தலை குடிக்கல ஒரு இன்னைக்கு கொடுக்குறோம் நாளைக்கு கொடுக்குறோம் அப்படி கொடுக்கணும். ஒரு 4 நாளைக்கு 5 நாளைக்கு தொடர்ந்து கொடுக்கணும். ஆனா இங்க விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு? இங்க வந்து வாங்கிக்கிறாங்களா? கிலோ நாட்டுக்கோழினா என்ன ரேட்டுக்கு போகுது? இங்க உங்களுக்கு விற்பனை வாய்ப்பு எப்படி இருக்கு? அடுத்த கட்டமா உங்க பண்ணையை கொண்டு போறதுக்கு உங்க ஐடியா என்ன? நாட்டுக்கோழி வந்து நார்மலா வந்துங்க நாட்டுக்கோழி வந்து 450 ரூபாய்க்கு போயிட்டு இருக்குதுங்க. 450 ரூபா 550 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்குதுங்க. இப்ப வந்து இந்த எப்படின்னா வந்து நம்ம உடனே ஒரு சிட்டி உள்ள போயிட்டா அங்க வந்து உள்ள ஒரு 500 ரூபா அந்த ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கு நாட்டுக்கோழி. அந்த ரேட்டுக்கு இது வந்து இருக்குதுங்க. இது கொடுக்க முடியாது. இப்ப கடக்நாத் வந்துங்க கடக்நாத் கறி கொடுக்க முடியாது. இப்ப ஏன்னா நம்ம இருக்குதுன்னா தாய்க்கோழி பண்ணிக்கிறோம். இது வந்து ஒரு வாரம் ஒரு 100 கிலோ கேட்டா நம்மளால கன்னியூட்டியே கொடுக்க முடியறது இல்ல. இப்போ அதுதான் பிரச்சனைங்க. இப்ப கன்னியூட்டே பண்ணணும். நம்ம வந்து அதை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். நான் இந்த கடக்நாத்தே வந்துங்க வாரம் ஒரு 100 கிலோ வெளியே கொண்டு போலான்ட்டு இருக்கிறேன். அந்த அளவுக்கு நம்ம பண்ணலாம், வெளியே எடுக்கலான்ட்டு இருக்கிறேன். நான் பண்ணலான்ட்டு தான் இருக்கிறேன். கொடுக்க முடியறது இல்லைங்க. இன்னும் உங்களுக்கு பின்னாடி ஒரு செட்டப் வச்சிருக்கீங்க. அது என்ன சண்டைக்கோழி வளர்க்கறதுக்கு மாதிரி இருக்கு? அது எதுவும் ஐடியா இருக்கா? ஆமாங்க. இங்க சண்டைக்கோழிக்கு நம்ம சண்டைக்கோழிக்கு பிளான் பண்ணி பண்ணோமுங்க. இப்ப இதுல கொஞ்சம் இப்பதான் எல்லாம் வந்துட்டு இருக்குங்க. நான் பாக்கலாம் அந்த குஞ்சுகளை காட்டுறேன். சண்டைக்கோழி குஞ்சுகளும் இருக்குதுங்க, காட்டுறேங்க. அது அந்த குஞ்சுகளுக்காக இப்போ நீ அடுத்தது இதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சண்டைக்கோழிக்கு கொஞ்சம் நிறைய கேட்கறாங்க, அதனால அதை பண்ணலான்ட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் கோழி வளர்க்குறவங்க கோழிக்கு வந்து தீவன செலவு குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அசோலா இந்த மாதிரி போடுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க எதுவும் பண்றீங்களா? ஆமாங்க, நான் அசோலா பண்ணலான்னு பார்த்தேன். நம்ம தண்ணிக்கு அந்த அசோலா செட்டா இல்லைங்க. அதனால கிழுவிங்க மாங்கிழுவிம்பாங்க. அந்த கிழுவையை போடுற கிழுவை நல்லா சாப்பிடுதுங்க. கிழுவை போட்டுக்கிறேனுங்க. நான் கிழுவையா போட்டுக்கிறேனுங்க. இது என்னன்னா டாக் கேஜ் பக்கத்துல தனியா ஒரு செட்டப் வச்சு இதுல கோழியில தனியா விட்டுருக்கீங்க. அது டாக் கேஜுங்க. இது வந்து எதுக்குன்னா வந்து உள்ள கொஞ்சம் அந்த சளி அது மாதிரி தொந்தரவு ஏதோ கொஞ்சம் ஒரு மாதிரி ஒரு டல்லாக்குற மாதிரி இருக்கிறதுல கொண்டு வந்து தனியா பிரிச்சிடணும். பிரிச்சு அப்புறம் கொஞ்சம் நல்லா அப்புறம் கொண்டு போய் விட்டுறதுங்க. அதை கொண்டு போய் விட்டுறது. அதுக்காக இது பண்ணிருக்கோம். டாக் கேஜஸ் வச்சிருக்கீங்க, டாகும் விற்பனை பண்றீங்களா? ஆமாங்க, நம்ம ரேட் பில்லர் மட்டும் பண்ணிட்டு இருக்குதுங்க. ரேட் பில்லர் பப்பீஸ் பண்ணிட்டு இருக்குதுங்க. நம்ம பண்ணிட்டு இருக்குதுங்க. இப்ப எப்படிங்க உங்கள்ட்ட எப்பவுமே கிடைக்குமா இல்ல புக் பண்ணி வச்சா பிரீட் பண்ணி கொடுப்பீங்களா? இல்ல சொன்னா நான் எடுத்து கொடுக்கலாம், வெளியே எடுத்து கொடுக்கலாம். கொஞ்சம் சீப் ரேட்டுக்கு எடுத்து கொடுக்கலாம். நம்ம 10 ரூபா ஒரு 15 ரூபா அந்த ரேட்டுக்கு எடுத்து கொடுக்கலாம். நீங்க பாத்துருப்பீங்க, நம்ம டாக் பாத்துருப்பீங்க. இந்த செட்டப்ல எடுத்து கொடுக்கலாம், நம்ம எடுத்து கொடுக்கலாம். ஓகே நண்பர்களே, வீடியோ பார்த்தீங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும், பிடிச்சிக்கும் நாங்க நம்புறோம். மறக்காம கிராமத்து விவசாய நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மிச்சவங்களுக்கும் பயனுள்ளதாகும். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களது உங்கள் கிராமத்து விவசாய நண்பன்.